சமையல் சேனல். இந்த சேனல்ல இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பண்ணா அல்சர் வருமா, இல்ல என்னோட ஹெல்த்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமா, நடுராத்திரியில பசிக்குமா, அந்த மாதிரிலாம் நிறைய கேட்டிருக்காங்க. பட் கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது. இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கிறது ஒரு ஆர்ட் மாதிரி. அது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக வராது. ஸோ ஃபர்ஸ்ட் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னா ஸ்டார்வேஷன் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது ஸ்டார்விங் கிடையாது, பட்னியாக இருக்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ கேலரிஸ் எடுத்துக்கிறீங்களோ அதை வந்துட்டு கரெக்டாக அந்த ஈட்டிங் விண்டோவில் மட்டும் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? ஃபாஸ்டிங் விண்டோவில் ஜஸ்ட் வாட்டர், இல்லைனா பிளாக் காஃபி, பிளாக் டீ, க்ரீன் டீ, அந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். பட் கண்டிப்பாக வந்துட்டு எந்த சாலிட் ஐட்டம்ஸோ இல்லை சுகர் ஐட்டம்ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப எடுத்துக்கக்கூடாது ஃபாஸ்டிங் விண்டோவில். ஓகேங்களா? ஸோ இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கில் நிறையா விண்டோஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இனிஷியலாக உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லை, என்னால் வந்துட்டு இவ்வளோதான் ஃபாலோ பண்ண முடியும், எடுத்தோடனே என்னால் வந்துட்டு 14-10 போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்தோடனே 12-12 அப்படிங்கிறத ஒரு சாம்பிள் மாதிரி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மார்னிங் 8லேருந்து நைட் 8 வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஈட்டிங் விண்டோ வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மோஸ்ட் ஆஃப் த டைம் உங்களுக்கு ஸ்லீப்பிங்கில் தான் போகும் இல்லைங்களா? ஸோ அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஸோ அது ஒரு 2 வீக்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் 2 வீக்ஸ் கழிச்சு நீங்கள் ஒரு 1 hour ஃபாஸ்டிங் விண்டோவில் ஆட் பண்ணிவிட்டு ஈட்டிங் விண்டோவில் லெஸ் பண்ணிக்கலாம். லைக் 13 hours ஃபாஸ்டிங் அண்ட் 11 hours ஈட்டிங். அதுக்கப்புறம் 2 வீக்ஸ் கழிச்சு நீங்கள் 14-10 விண்டோக்கு வந்துக்கலாம். நான் ஏன் 1 hour இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, எடுத்த உடனே உங்களுக்கு 16-8க்கு போக சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ எக்ஸ்ட்ரா நான் இன்னும் 4 hours நான் ஃபாஸ்டிங் இருக்கணுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு தோணும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் 1 hour இன்க்ரீஸ் பண்ணும்போது ஒரு மணி நேரம் தானே 2 வீக்ஸில் உங்களோட பாடி அதுக்கு பழகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா 14-10 வரும்போது நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகிடுவீங்க. ஸோ அந்த 14-10 விண்டோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி ஃபாலோ பண்ணேன்னா மார்னிங் 8லேருந்து ஈவினிங் 6 வரைக்கும் சாப்பிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு பசிக்காது. ஏன்னா பசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களோட பிரெயின் தான் உங்களை டியூன் பண்ணும். ஓகேங்களா? ஒரு நாளையில் 3 வேளையும் சாப்பிட்றோம் இல்லைங்களா? அந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்னால நம்ம 3 வேளை சாப்பிட தான் போகிறோம். ஸோ நீங்கள் பைலப் பண்ணி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா நைட்டில் கண்டிப்பாக பசிக்காது. ஸோ அதுக்கு நீங்கள் உங்கள் பாடியை டியூன் பண்ணிங்கன்னா உங்களோட பிரெயின் அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ அன்டைமில் சாப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட பிரெயின் வந்து உங்களை டியூன் பண்ணும். 10 மணி ஆகுது, 11 மணி ஆகுது நைட்டுக்கு, எப்பயும் சாப்பிட்ற டைம் தானே, ஸோ இப்போ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட பிரெயின் நம்மளை டியூன் பண்ணுறது தான் வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, பசிக்குது நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். பட் அது கிடையாது. நீங்கள் ஒரு டிசிப்ளின்டான ஒரு வேலை உங்களோட ஈட்டிங் விண்டோவை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் உங்களோட கேலரிஸ் இன்டேக் ஃபுல்லாக நீங்கள் அந்த டைமிங்குள்ளேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபாஸ்டிங் விண்டோவில் பசிக்காது. ஓகேங்களா? அந்த டைமில் நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கலாம், ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃபாஸ்டிங் விண்டோவில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு வெயிட் லாஸ் ரொம்ப சீக்கிரம் நடக்கும். ஸோ அதே கேலரிஸ் தான் நான் சாப்பிட போகிறேன், அப்புறம் நான் ஏன் தேவையில்லாமல் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் கேள்வி இருந்தது அப்படின்னா, இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நீங்கள் ஒரு 14 hours 16 hours நீங்கள் ஒரு லாங் டைமில் நீங்கள் வந்துட்டு ஃபாஸ்டிங் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் இனிஷியலாக உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா உங்களோட சிம்பிள் கார்ப்ஸ் தான் வந்துட்டு குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு எனர்ஜிக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ், அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்ஸ், அட்லாஸ்ட் தான் ஃபேட். ஸோ நீங்கள் லாங் ஹவர்ஸ் நீங்கள் வந்து ஃபாஸ்டிங் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ப்ரோட்டீன் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பேர்ன் ஆகி முடிச்சதுக்கப்புறம் அட்லாஸ்ட் உங்களுக்கு ஃபேட் பேர்ன் ஆக ஆரம்பிக்கும். அதனால தான் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருக்கும்போது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வெயிட் லாஸ் நடக்குது. ஏன்னா ஃபேட் பேர்ன் நடக்குது. ஸோ உங்களுக்கு இன்ச் லாஸும் இருக்கும், வெயிட் லாஸும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு லீன் கெயின்ஸ் அப்படிங்கிற ஒரு புக்கில் வந்துட்டு மார்டின் பர்க்கம் சொல்லியிருக்காரு. லேடிஸ்க்கு வந்துட்டு 14-10 கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஜென்ஸுக்கு வந்துட்டு 16-8 கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னாக்கா இப்போது நான் பர்சனலாக என்ன ஃபீல் பண்ணுறேன்னா நம்மளுக்கு வந்து நிறையா ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் நடக்கும் இல்லைங்களா? எவ்ரி மந்த் நமக்கு பீரியட்ஸ் வரும்போது அந்த டைம்லாம் நமக்கு கிரேவிங் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லைங்களா? அந்த டைமில் நமக்கு ஏதாவது சாப்பிடணும் போல தோணும். ஸோ வந்துட்டு 16-8ங்கிறது ரொம்ப லாங்காக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆல்சோ நமக்கு வீட்டில் வேலையும் நிறையா இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த டைமிங் தான் நமக்கு வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். 14-10 அப்படிங்கிறது நமக்கு ஒரு பர்ஃபெக்ட் டைமிங்காக இருக்கும். நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களால் 16-8 ஃபாலோ பண்ண முடியும்னா தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அதுலேயும் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு ஃபாஸ்டிங் விண்டோவில் இருக்கீங்க அப்படிங்கிறப்போ என்ன ஆகும்னா நீங்கள் ரொம்ப நேரம் ஃபாஸ்ட் பண்ணும்போது உங்களோட சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்ங்கிறது வந்துட்டு டாமினண்ட்டாக இருக்கும். அது டாமினண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருப்பீங்க.
நமக்கு வந்துட்டு அதே மாதிரி நம்மளோட பிளட்ல வந்து இன்சுலின் லெவல் ரொம்ப கம்மியாகும். அது கம்மியாகிறப்ப நமக்கு ஃபேட் லாஸ், ஃபேட் பேர்ன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நார்மலாகவே நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்துட்டு ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கும். அது வந்து எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா டைஜஷன் அண்ட் ஸ்லீப். அதனால தான் மோஸ்ட் ஆஃப் த டைம் நமக்கு லஞ்ச் சாப்பிட்ட போயிடும் அப்புறமோ இல்லை ஹெவியாக ஏதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறமோ நமக்கு வந்துட்டு தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பண்ணும்போது சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ரெண்டையுமே இது ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணுது. நமக்கு நல்லபடியாக நமக்கு வந்துட்டு என்ன ஆகுதுனாக்கா ஃபேட் லாஸ் நல்லபடியாக நடக்குது அதில். அதனால தான் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இஸ் அ ஹெல்தியஸ்ட் வே டு லூஸ் யோர் வெயிட் வித் கேலரிக் டெஃபிசிட்டோட நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஹெல்த்தியாக சாப்பிடணும், ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிடக்கூடாது. ஜங்க் ஃபுட்ஸ் அப்படிங்கும்போது என்னென்னா நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ப்ளஸ் இந்த பீஸா, பர்கர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கக்கூடாது. பட் நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்வீட் கிரேவிங்காக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஹெல்த்தியான முறையில் நம்ம வீட்லேயே நிறைய ஸ்வீட்ஸ் பண்ணலாம். லைக் டேட்ஸ், நட்ஸ், அந்த ஹெல்த் பார் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைனாக்கா இந்த பாசி பருப்பு லட்டு, பாசி பயிறு லட்டெல்லாம் வந்துட்டு இந்த நாட்டு சக்கரை வச்சு பண்ணலாம். நானும் அந்த மாதிரி தான் பண்ணி சாப்பிடுவேன். அந்த மாதிரி பண்ணுற வீடியோஸும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுறேன். என்னோட இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் விண்டோவில் நான் ஒரு நாளைக்கு மார்னிங் 8லேருந்து ஈவினிங் 6 வரைக்கும் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத மட்டும் ஒரு சாம்பிளுக்காக நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் மார்னிங் 6க்கு நான் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு நான் தைராய்டு டேப்லெட் போடுவேன். ஏன்னா எனக்கு ஹைப்போதைராய்டிசம் இருக்குது. அது போட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு சூடாக ஒரு கப் தண்ணி, ரொம்ப சூப்பர் ஹாட்டாக தான் நான் குடிப்பேன். அது குடித்தா என்ன வயிறு கிளென்ஸ் ஆன மாதிரியும் இருக்கும். அதே சமயம் எனக்கு ஃபேட் பர்னுக்கும் உங்களுக்கு ஹாட் வாட்டர் நல்லா ஹெல்ப் பண்ணும். டீடாக்ஸ் வாட்டர்ஸும் நிறைய குடிக்கலாம். இந்த லெமன், ஹனி அதெல்லாம் வந்து வார்ம் வாட்டரில் கலந்தும் குடிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறதையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வர வீடியோஸில் எப்படி டீடாக்ஸ் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுங்கிறதையும் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு 8 o'clock நான் என்ன பண்ணுவேன்னா 2 இட்லி, 2 டேட்ஸு. அந்த இட்லிக்கு வந்துட்டு நம்ம இட்லி சாம்பாரில் மூழ்க வச்சு சாப்பிடணும். ஏன்னா சாம்பாரில் தான் நமக்கு நிறையா ப்ரோட்டீன் இருக்குது. ஓகேங்களா? இட்லி கம்மியாகவும் சாம்பார் நிறையாவும் நம்ம எடுத்துக்கலாம். அதனால் ஒரு கப் சாம்பார் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு 4 கேரட், பேபி கேரட்னா குட்டி குட்டியாக இருக்கும், அந்த மாதிரி கேரட்ஸ் நான் கொஞ்சம் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் ஒரு 10:30 போல் மில்க் எப்படியாவது சேர்த்துக்கணும், அட்லீஸ்ட் வாரத்தில் 4 நாளாவது சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓட்ஸ் மில்க், அதில் கொஞ்சம் நட்ஸ் போட்டு சாப்பிட்டுப்பேன். ஏன்னா என்னால் நட்ஸையும் மில்க்கையும் தனித்தனியாக சாப்பிடவே முடியாது. அதனால எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஓட்ஸ் போட்டு நான் சாப்பிட்டுடுவேன். அது கொஞ்சம் எனக்கு டேஸ்ட் பிடிக்கும். அதனால நான் அந்த மாதிரி எடுத்துப்பேன். 1 மணிக்கு வந்துட்டு இந்த 1 கப் ரைஸு, கொஞ்சமாக கேரட் பீன்ஸ் பொரியல் ஒரு கப் இல்லை 1.5 கப் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் சாம்பார், வேணால் கொஞ்சம் தயிர் எடுத்துக்கலாம், அதுவும் ப்ரோபயோட்டிக் தான். அந்த மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு நான் சுண்டல் 1 கப் கண்டிப்பாக எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் 6 o'clock வந்துட்டு சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துட்டு கூட மத்தியானம் பண்ண காய் கொஞ்சம் இருந்ததுன்னா அதை எடுத்துப்பேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி சாப்பிட்டு என்னோட டேவை நான் முடிச்சுப்பேன். இது இவ்வளோதாங்க இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் வந்துட்டு. இதை வந்துட்டு நம்ம கரெக்டாக கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ரிசல்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நான் அந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கை தான் 2019லேருந்து இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. நான் இப்போ 58 kgs தான் இருக்கேன். ஸ்டார்ட் பண்ணது 85 kgsல நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் வித் எக்ஸசைஸ் நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, ஒரு வாரத்துக்கு என்னென்ன மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸ்டே டியூன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.